ஆஃபர் இருக்குக்கா. இப்ப ஒரு சாரி எடுத்தாலே 750 ரூபாய் தான் இது. அப்படியா? ஆமாக்கா. அப்படின்னா எனக்கு இதுல ஒரு 10 சாரி கொடுங்க. எடுத்துக்கோங்கக்கா, சூப்பரா இருக்குல்ல கிஃப்டிங்க்கு. சோ இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தீங்க. சோ 1000 ரூபீஸ் போட்டப்பே சாஃப்ட் சில்க் அள்ளிட்டு போனீங்க. இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம்மையான சாஃப்ட் சில்க்ங்க. உங்களுக்காகவே ஜஸ்ட் ரூபீஸ் 750 கொடுக்குறேன். சோ இது ஒன் டே ஆஃபர் மட்டும் தான். சோ இதுலயும் பாத்தீங்கன்னா பார்டர் வச்ச சாஃப்ட் சில்க் இருக்கு, பார்டர் இல்லாத சாஃப்ட் சில்க் இருக்கு. பட் எல்லா கலர்ஸுமே அவ்வளவு வைப்ரண்டா அவ்வளவு அழகா இருக்கு. சோ உங்க வீட்ல கல்யாணம் கிரகப்பிரவேசம் எது இருந்தாலுமே கண்டிப்பா கீதோஸ் விசிட் பண்ணுங்க. செம்மையான ஆஃபர்ஸ் டெய்லி கொடுத்துட்டு இருக்கோங்க. சோ இன்னைக்கு மட்டும் நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. சோ இந்த ஆஃபர் பாக்குற யாரா இருந்தாலுமே கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சூப்பரா இருக்கு 750க்கு வர்த்தான சாரீஸ், அவ்வளவு பியூட்டிஃபுல்லான கலர் டிசைன் எல்லாமே வந்து நியூவா லான்ச் பண்ணிருக்கோம். சோ இந்த வரலட்சுமிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாரி எடுத்தாலே 750 ரூபீஸ் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம வரலட்சுமிக்கு வந்து லக்கி டிரா ஆஃபர்ஸ் வேற போயிட்டு இருக்கு. சோ கண்டிப்பா ஸ்டோர் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. சோ முன்னாடி வந்து பை ஒன் கெட் ஒன் கொடுத்துட்டு இருந்தோம் இதுல, பட் இப்போ பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல சிங்கிள் சாரி எடுத்தாலே 750 மட்டும் தான். தேங்க்யூ.